இந்த பேர்ட் பார்க்கறதுக்கு கியூட்டா, குட்டியா சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். ஆனா பண்ற வேலை பயங்கரமா இருக்கும். இதுங்க என்ன பண்ணும்னா, மத்த சாங் பேர்ட்ஸ் வாய்ஸ்ல அதுங்கள மாதிரியே மிமிக்ரி பண்ணி பக்கத்துல வர வச்சு, எட்டுற தூரத்துல வந்ததும் பட்டுன்னு போட்டு தள்ளிருங்களாம் அதுங்கள. சாங் பேர்ட்ஸ் மற்றும் ஒரு சில சின்ன உயிரினங்களை இழுத்துட்டு போய் முள்ளு கம்பியில பெரிய முள்ளு இருக்கிற மரத்துல குத்தி அதை பிச்சு சாப்பிடுங்களாம் இந்த பறவைகள். அது மட்டும் இல்லாம இனப்பெருக்க சீசன்ல ஆண் பறவைகள் மத்த ஆண் பறவைகளை பயமுறுத்தவும், பெண் பறவைகளை அட்ராக்ட் பண்ணவும் அதுங்களுடைய ஏரியாவை சுத்தி முள்ளு கம்பிகளை இப்படி மத்த உயிரினங்களை கொண்டு மாட்டி வச்சிருங்களாம். எவ்வளவு கொடூரம்ல. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஹவுஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.